ஸோ அதுக்கப்புறம் அந்த ஸ்டிக்கர் ஆக்சரோட அந்த ஸ்டிக்கர் கொடுத்துருக்காங்க, எல்லாமே தெரியும். அதே மாதிரி இங்கேயும் பேடிங், சுற்றி பேடிங்காக இருக்குங்க. இங்கே ஒரு பேடிங், இங்கேயும் பேடிங். RBB எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் தீபாவளி நல்லா கொண்டாடிப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு நாளைக்கு வரும். எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி. இன்னைக்கு வந்து நம்ம பார்த்தீங்கன்னா என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புது ஆக்சசரிலாம் வாங்கியிருக்கோம். கீரப்ஸ் ஹெல்மெட்டும் ஜாக்கெட்டும் வாங்கியிருக்கோம். ஸோ அதோட ரிவ்யூ தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஒர்க் டு பையா இல்லையான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோ பார்ப்போம். RBB இந்த ஃபால்கன் ஆக்சரோட ஃபால்கன் ஹெல்மெட்டு இது வந்து 4700 சம்திங் வருது. ஸோ இதோட இதுதான் நம்ம வந்து வாங்கியிருக்கோம். இதை வாங்க அன்பாக்ஸ் பண்ணலாம். இது உள்ள பார்த்தீங்கன்னா ஹெல்மெட்கான ஒரு பேக்கு, அதுக்குள்ளே ஹெல்மெட் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் அந்த ஸ்டிக்கர் ஆக்சரோட அந்த ஸ்டிக்கர் கொடுத்துருக்காங்க. இது வழக்கம் போல் அந்த இது வந்து ரிஃப்ளெக்டர் ஸ்டிக்கர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வேணும்னா மாட்டிக்கலாம், வேணாம் விட்டுருங்க. அப்படியே நான் ஓரம் தள்ளிட்டு நம்ம ஹெல்மெட் RBB வந்துட்டான். ஸோ இதுதான் நம்ம ஹெல்மெட்டு. எப்படி இருக்கு பாருங்க. இப்படியே இருக்கா நல்லா இருக்கா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சர் எதுக்கு எல்லாருமே வாங்கணும்னு சொல்கிறாங்கன்னா, இதோட பேடிங் மட்டும் நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு தெரியுமா தெரியல. இந்த பேடிங் பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த பேடிங்கும் வந்து நல்லா சூப்பராக இருக்கும், இந்த பேடிங்கும் நல்லா சூப்பராக இருக்கும். இதெல்லாம் வந்து வாஷபிள் தான், நீங்கள் கழட்டிக்கலாம், வேணா பட்டன் டைப் தான். இப்படி இழுத்திங்கன்னா வந்துடும் எல்லா பேடிங்கும். உள்ள பட்டன் மாதிரி தான். குஷனிங் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும். உங்களுக்கு இந்த ஹெல்மெட் போட்டிங்கனாலே வந்து எப்படி ஒரு சூப்பராக இருக்கும். ராஜா பகுது மாதிரி. ஆமாம், ராஜா பகுத் மாதிரி இருக்கும். வேற யாரும் இல்லை, RBB யாசிக் தான் வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வைசர் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே வந்து ஒரு சன்கிளாஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதோட பட்டன் வந்து இங்கே இருக்குது. நல்லா இருக்குல்ல? ஸோ இது பார்த்தீங்கன்னா அந்த ஏர்க்காக எதாவது சொல்லுவாங்க, என்ன சம்திங் மறந்துடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஸ்பாய்லரு. இதுக்கு 2 ஸ்பாய்லர் கொடுத்துருக்காங்க. இன்னொன்று வந்து சின்னதாக இருக்குது. ஏன்னா இது மட்டும் போட்டுக்கலாம், வேணாம்னு சொல்லிட்டு கட்டி வச்சுட்டு அந்த ஸ்பாய்லர் மட்டும் போட்டுக்கலாம். அது வந்து இப்போ இங்கே இல்லைன்னு நினைக்கிறேன், கீழே இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இதோட ஸ்பாய்லர் 2 இருக்குது ஆக்சரில். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஏர் வெண்ட் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க, ரொம்ப கிளாஸியாக இருக்குது ஹெல்மெட் பார்க்கவே. இது மேலே ஒரு மெயின் திங் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா இந்த வைசர் கீழே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பேட் கொடுத்துருக்காங்க. பேப்பர் கிளாஸில் இது தெரியுதான்னு தெரியல, வேணும்னா நம்ம கழட்டிக்கலாம். ஒன்று கொடுத்துருக்காங்க சம்திங். நானும் வந்து இதில் ஸ்டிக்கர் தான் நினச்சிட்டு பார்த்தேன். ஸோ ஏதோ பிளாஸ்டிக் பேட் மாதிரி இருக்குது, என்னன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு அந்த வேகால் வரும்ல, அந்த எந்த ஹெல்மெட்டுக்கு சன்கிளாஸ் வந்து ஐசர்லேயே வரும்ல, ஸோ அந்த மாதிரி எதுனா இருக்காதான்னு தெரியல. நான் யூஸ் பண்ணல, உங்களுக்கு யூஸ் பண்ணி ரிவ்யூ போடுறேன். இதுதான் நம்ம சேனலோட ஹெல்மெட். இதை வச்சு தான் நம்மளோட லாக் பண்ண போகிறோம் இதுக்கப்புறம். ஸோ இதை நான் போட்டு பார்க்குறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது ஹெல்மெட், வந்து போடவே ரொம்ப கம்ஃபர்டபுளாகவே இருக்குது. ஸோ எந்த ஹெல்மெட் வாங்கினாலும் ஆக்சரில் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா ஆக்சர் வந்து ரொம்ப குவாலிட்டியாகவும் இருக்கும், சேஃப்டியாகவும் இருக்கும். ஸோ நம்ம ரைடிங் ஜாக்கெட் பார்க்கலாம், வாங்க போகலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ரைனெக்ஸோட ஜாக்கெட்டு. ஸோ நம்மளால் காஸ்ட்லியாக வாங்க முடியல. ஸோ இப்போதைக்கு இது வாங்கியிருக்கோம். இதோட காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 5000 தான். வந்து ரொம்ப வந்து சூப்பராக லெவல் 2 பேடிங். இது இங்கேயும் எல்லா இடத்துலையுமே வந்து உங்களுக்கு பேடிங் கொடுக்குறாங்க. இந்த ஹேண்ட் ரெஸ்ட் ஃபுல்லாகவே உங்களுக்கு பேடிங் இருக்குது. ஸோ பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பைனல் கார்டுக்கு ஒரு பேடிங் வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும். முன்னாடியுமே இருக்குது அதே மாதிரி. ஸோ வந்து ரொம்ப குவாலிட்டியாகவும் இருக்குது. ஸோ இதை நான் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன் எப்படி இருக்குது. என்ன ஒரு டிசப்பாயின்மெண்ட்னா, இதுக்கு வந்து ரெயின் கோட், அந்த ரெயின் கவர் கொடுக்கவே இல்லை எனக்கு. ஸோ அதுதான் எனக்கு ஒரு டிசப்பாயின்மெண்ட். ஸோ அதை நம்ம காசு கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். சரி பரவாயில்ல, பார்த்துக்கலாம். எல்லாம் நல்லது தான். நீங்கள் அப்படி கழட்டிட்டு ஸோ இதெல்லாம் வந்து பெல்ட்டு நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். எந்த சைஸ் வேணால் வாங்கிக்கிங்க, ஆனால் கொஞ்சம் பெருசாக வாங்குங்க. ஸோ இது நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போடுற மாதிரி தான் இருக்கும், எல்லாமே அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து கொஞ்சம் வெயிட் தான் கொஞ்சம் ஹெவியாக இருக்க மாதிரி இருக்குது, எனக்கு ஃபீல் ஆகுது. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ஜாக்கெட் யூஸ் பண்ணுறவங்களுக்கு ஃபீல் ஆச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.
வந்து இது எல்லாமே நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். இந்த இது கொண்டு நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். ஸோ ஒன்றுமே பிரச்சனை இல்லை, சைஸ் கம்மியாகனாலும் பிரச்சனை இல்லை. இது வந்து ஒரு ஜிப்லைன் கொடுத்துருக்காங்க இங்கே. ஸோ நீங்கள் இது இப்படி மாட்டி இல்லையா வர மாட்டேங்குது. ஓகே, இப்படி மாட்டிக்கிட்டா. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா பேடிங் இருக்குது, இங்கேயுமே பேடிங் இருக்குது. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாக்கெட் கொடுத்துருக்காங்க, ஜிப்லைன் பாக்கெட்டு. ரொம்பவே நல்லா இருக்குது, எது வேணால் போடலாம், என்ன மாதிரி சொல்கிறார. ஸோ இது உள்ள நீங்கள் எதனா ஆப்பிள் கீப்பிள் வச்சு இப்படியே கடிச்சு சாப்பிட்டே போகலாம் ரைட் பண்ணும்போது. இந்த சைடு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க, சூப்பராக இருக்குது. இன்னும் இது குட்டியாக இருக்கிற மாதிரி இல்லை, பெருசாக இந்த சைடு ஒன்று இருக்குது. ஸோ இதுதான் நீங்கள் இப்படி கை விட்டு ராஜா பகுத் மாதிரி நடந்து கூட போகலாம். ஸோ நல்லாவே இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த இது வந்து இந்த ஒரு இது கொடுத்துருக்காங்க. ஓ, இது வந்து இதுக்கு டைட் பண்ணுறதுன்னு நினைக்கிறேன். ஜாக்கெட் வேணால் நீங்கள் இது பண்ணி லூஸ் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு வேணும்னா வந்து இந்த லாக்கில் வந்து இப்படி போட்டு இப்படி இழுத்தீங்கன்னா டைட் ஆகிடும். ஸோ உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் டைட் பண்ணிக்கலாம். ஸோ இதோட சைஸ் இது வந்து பார்த்தீங்கன்னா எல் சைஸ்ன்னு நினைக்கிறேன். ஸோ இதே எனக்கு குட்டியாக தான் இருக்குது. ஸோ பரவாயில்ல, இதே இருந்துச்சு அந்த கடையில். ஸோ இது கிடைக்கல, இதுக்குன்னு நம்ம போயிட்டு சென்னைலாம் போக முடியாதுல்ல, அவ்வளோ தூரம் போக முடியாது. ஸோ இங்கே வந்து பேடிங் எல்லாமே தெரியும், அதே மாதிரி இங்கேயும் பேடிங் சுற்றி சுற்றி பேடிங்காக இருக்குங்க. இங்கே ஒரு பேடிங், இங்கேயும் பேடிங், இங்கேயும் பேடிங், இங்கேயுமே பேடிங், இந்த இடம் இங்கேயுமே அதே மாதிரி பேடிங் தான். ஸோ எல்லா இடத்துலையுமே பேடிங் கொடுத்துருக்காங்க. ஆக்சரு இது ரைன் ப்ரூஃப் தான் சொன்னாங்க. ஸோ இருந்தாலும் நம்ம ரைன் கவர் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம், ஏன்னா நம்ம காசு கொடுத்து வாங்குறாங்க, நம்மளுக்கு தானே தெரியும். ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குது. ஜாக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குன்னா உள்ள கொஞ்சம் ஸ்வெட் ஆகிற மாதிரி இருக்குது. இல்லை ரைட் பண்ணுறதுக்கு போது அதெல்லாம் தெரியாதுன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரான ஒரு குவாலிட்டியில் பயங்கரமாக இருக்குது ஆக்சரு. ரைனெக்ஸு ஆக்சரும் இதே பட்ஜெட்டில் இருக்குது. ஸோ ஆக்சர் நீங்கள் ட்ரை பண்ணுறதா இருந்தாலும் பண்ணலாம், ரைனெக்ஸ் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணுறோம், உங்கள் இஷ்டம் தான். ஸோ இதை நம்ம கழட்டி வச்சுக்கிறேன், ரொம்ப ஸ்வெட்டாக இருக்குது. ஸோ நம்ம ஜாக்கெட்டும் ஹெல்மெட்டும் ரிவ்யூ பார்த்துருக்கோம். ஸோ அதான் நம்ம வாங்கியிருக்கோம், அதுதான் நம்ம ரைடிங்க்கு யூஸ் பண்ண போகிறோம். ஸோ அது வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க ஆல்ரெடி ஆக்சர் ஹெல்மெட்டும் ரைடெக்ஸ் ஜாக்கெட்டும் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு தெரிஞ்சிச்சா கமெண்ட் பண்ணுங்கள், எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குன்னு. நானும் யூஸ் பண்ணல. ஸோ அதோட மெயின்டெனன்ஸ் எப்படின்னு உங்களுக்கு எதனா தெரிஞ்சாலும் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதே மாதிரி அடுத்து நம்ம ஒரு ரைடு போகலான்னு இருக்கோம். ஸோ உங்களுக்கு எதனா ஒரு பெஸ்ட் பிளேஸ் தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், அந்த பிளேஸ்க்கே நம்ம போய் ரைட் பண்ணலாம். ஸோ நம்ம ஒரு பெரிய ட்ரிப் ஒன்று வச்சிருக்கோம். ஸோ அது வர சேனலில் வர அப்டேட் கொடுத்துட்டே வரும். ஸோ மறக்காம எல்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இவ்வளோ நாளாக நம்ம சேனல் வந்து பைக்கை பற்றி மட்டும் தான் பார்த்துருப்பீங்க. ஸோ நாளைக்கு வேற ஒன்று பார்ப்பீங்க. ஸோ இது வரைக்குமே என்னை ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுற நல்ல உள்ளங்களுக்கு ரொம்ப நன்றி. ஸோ இது வரைக்கும் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிங்க, லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிங்க, ஷேர் பண்ணாதவங்க ஷேர் பண்ணிங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அடுத்த வீடியோ வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். பாய்.